final voluntary sacrifice was called the meat offering. The word meat would better be translated as cereal or grain, but suggests the idea of food. This offering is the only one that is totally bloodless. Those items designated as acceptable were fine flour, pastries made with fine flour, such as breads and wafers, pancakes, and cakes boiled in oil or parched wheat. Frankincense and salt were also joined with the meat offering. As noted earlier, salt was added to each of these offerings because it symbolized the lasting nature of the covenant. The oil was a symbol of the Holy Ghost, and frankincense suggested prayer and fervency of supplication. The addition of leaven and honey to any offering which was burned was strictly forbidden. Because these were associated with fermentation, they became symbols of corruption and that which was unacceptable before God. Anything unholy was barred from his presence. Like the other offerings, the meat offering stressed the vicarious nature of the work of Christ. Here we see the flour and oil substituted for the life and blood of the animal. However, only flour or grains which were properly prepared would do. The flour had to be finely ground and the grains parched by fire. These requirements allowed the offering to be a fit type or symbol of the Lord. Just as fine flour, devoid of lumps, has a consistent texture throughout, so the life of the Lord was totally consistent. As the wheat was broken and refined under the pressure of the millstone, so too was the Lord ground in the tribulation of the atonement. When finely ground and pressed down under the weight of sins in Gethsemane, he was placed as an acceptable sacrifice on the altar of Golgotha. There is another teaching of this sacrifice that should not be overlooked. Grain is often used as a symbol for the life of Jesus and the nourishment that comes from the word of the Lord, while oil is used to symbolize the Holy Ghost. As man was meant to live physically by eating bread, so too he was meant to live spiritually by partaking of the word and also of the Spirit of the Lord. கடந்த சப்ஜெக்ட்லே நாம் சர்வாங்க தகன பலியை குறித்து பார்ப்பதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்தார். இந்த நாளிலும் கூட லேவியராகமம் 2 அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற போஜன பலி என்ற 2வது பலியை குறித்து நாம் இந்த நாளில நாம் பார்க்க போகிறோம். இந்த போஜன பலி எப்படிப்பட்ட ஒரு பலி என்று நாம் பார்க்கும் பொழுது லேவியராகமம் 2:3 அந்த போஜன பலியில் மீதியாயிருப்பது ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும் கர்த்தருக்கு இடும் தகன பலிகளில் இது மகா பரிசுத்தமானது. இந்த அருமையான வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு இடப்படுகிற எல்லா பலிகளிலும் இது மிக மிக பரிசுத்தமான பலி எது என்று நாம் பார்க்கும் பொழுது அதை இந்த போஜன பலி என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த போஜன பலியை என்ன நோக்கத்தோடு கூட தேவனுக்கு அவர்கள் கொண்டு வருவார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது ஒரு மிக ஏழையா இருக்கிற ஒரு மனிதன், அவனாலே ஆடுகளையோ மாடுகளையோ கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க முடியாது என்ற நிலையில் இருக்கிற ஒரு மனிதன் இந்த பலியை கொண்டு வந்து ஆண்டவருக்கு செலுத்தலாம் என்ற காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருந்தது. இதோடு கூட மாத்திரமல்லாமல் கர்த்தருக்கு நன்றி செலுத்த விரும்புகிற ஒரு மனிதன் அங்கே அவனும் இந்த காரியங்களை கொண்டு வந்து அவனும் தேவனுக்கு அவைகளை பலி செலுத்தலாம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த பலி எப்படிப்பட்டதாக அது இருக்க வேண்டும் என்று நாம் பார்ப்போம் என்றால் இளைவீராகும் 2:1-2 ஒருவன் போஜன பலியாகிய காணிக்கையை கர்த்தருக்கு செலுத்த வேண்டுமானால் அவன் காணிக்கை மெல்லிய மாவாயிருப்பதாக, அவன் அதன் மேல் எண்ணெய் வார்த்து அதன் மேல் தூபவர்க்கம் போட்டு அதை ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்களிடத்தில் கொண்டு வருவானாக. அப்பொழுது ஆசாரியன் அந்த மாவிலும் எண்ணெயிலும் ஒரு கைப்பிடி நிறைய தூபவர்க்கம் எல்லாவற்றோடும் எடுத்து அதை பலிபீடத்தின் மேல் ஞாபக குறியாக தகனிக்க கடவன். அது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி. இந்த அருமையான பகுதியை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் 3 பொருட்களை அங்கே கொண்டு வரும்படிக்கு அவர் சொல்கிறார். முதல் பொருள் என்ன என்று நாம் பார்ப்போம் என்றால் அது மெல்லிய மாவு என்பது அதனுடைய காரியமாக இருந்தது. 2வது பொருள் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது அது எண்ணெய் அல்லது ஒலிவ எண்ணெய் என்று சொல்லி நாம் அந்த பகுதியை நாம் பார்க்கிறோம். 3வது காரியம் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது அது தூப வர்க்கம் என்று சொல்லி அங்கே சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இந்த 3 பொருட்களோடு கூட இன்னொரு பொருள் லேவியராகமம் 2:13 அது சொல்லப்பட்டிருக்கிறது. நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக, உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜன பலியிலே குறைய விடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக. அப்படியானால்
இந்த போஜன பலியை செலுத்த வரும் பொழுது அந்த மனிதன் கொண்டு வர வேண்டிய நான்காவது பொருள் என்ன என்று நாம் பார்ப்போம் என்றால் அது உப்பு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நான்கு பொருட்களையுமே தேவன் தன்னுடைய சன்னிதானத்திலே கொண்டு வந்து இதற்குரிய காரியங்களின்படி இந்த பலி செலுத்தப்படும் பொழுது தேவன் இந்த ஒரு பலிதான் எல்லா பலிகளை காட்டிலும் மகா பரிசுத்தமான பலி என்று சொல்லி அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. ஏன் இந்த பலி மாத்திரமே எல்லா பலிகளை காட்டிலும் மகா பரிசுத்தமான ஒரு பலியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால் இந்த நான்கு காரியங்களுமே நான்கு பொருட்களுமே நான்கு முக்கியமான பல காரியங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் தெய்வ சமூகத்திலே ஒப்புக் கொடுப்பதனுடைய அடையாளமான காரியங்களா இருக்கிறது என்பதற்கு இவைகள் முன்னோட்டமான காரியமா இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அந்த முதல் பொருள் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது அது மெல்லிய மாவு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த மெல்லிய மாவு எப்படி வரும் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அது ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 28 அதிகாரம் 28 வசனத்திலே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் சொல்லுகிறது அப்பத்துக்கு தானியம் இடிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிற ஒரு காரியத்தை நாம் அதிலே பார்க்கிறோம். கோதுமையை ஒரு மனிதன் ஏந்திர கல்லிலே கொண்டு வந்து அவன் வைக்கும் பொழுது அதை அவன் அரைக்கிற வேளையிலே அது மெல்லிய மாவாக அது அரைப்பட்டு அது உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அது அது தூள் தூளாக அது மாறுகிற அந்த காரியம் தான் மெல்லிய மாவு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் ஒரு மனிதன் தேவனுக்கு மகா பரிசுத்தமான ஒரு போஜன பலியாக அவன் மாற வேண்டும் என்றால் அவனுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரங்களால் அது உடைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. மனிதர்களால் உடைக்கப்படுகிற காரியம் அல்ல, நம்மை நாமே உடைத்துக் கொள்கிற காரியம் அல்ல, பிசாசினால் உடைக்கப்படுகிற காரியம் அல்ல, ஆனால் தேவனால் உடைக்கப்படுகிற தேவன் அதற்கு பயன்படுத்துகிற பாத்திரங்கள் எந்த மனிதர்களாகவும் இருக்கலாம், ஏன் பிசாசாகவும் கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட நிலையிலே உடைக்கப்பட்டு நொறுக்கப்படுகிற ஒரு மனிதன் அங்கே தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றார் போல மாறத்தக்கதாக தேவனுடைய பார்வையிலே மகா பரிசுத்தமான ஒரு பலியாக மாறத்தக்கதாக அவன் மாறுகிறான் என்று சொல்லி உள்ள காரியத்திற்கு அடையாளமாகவே இந்த மெல்லிய மாவு கொண்டு வரப்படுகிறது என்று பார்க்கிறோம். இரண்டாவது பொருள் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது அது ஒலிவ எண்ணெயை குறித்து அது சொல்லப்படுகிறது. இந்த ஒலிவ எண்ணெய் எப்படி கொண்டு வரப்படுகிறது என்று நாம் பார்ப்போம் என்றால் யாத்ராகமம் 27:20 குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை உன்னிடத்தில் கொண்டு வரும்படி இஸ்ரவேல் புத்திரருக்கு கட்டளையிடுவாயாக. கர்த்தருடைய ஆலயத்திலே பயன்படுத்தப்பட வேண்டிய ஒலிவ எண்ணெய் எப்படிப்பட்டதாய் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நான் பார்க்கும் பொழுது ஒலிவ காய்களை எடுத்து அந்த ஏந்திர கல்லிலே அவர்கள் உள்ளே போட்டு நன்றாக அதை அவர்கள் இடித்து பிழியும் பொழுது அங்கே உரலிலே போட்டு நன்றாக நொய்ய புடைக்கும் பொழுது அது நன்றாக நொறுங்கி அந்த மீண்டும் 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 அது அது நொய்ய புடைக்கப்படும் பொழுது அதற்கு உள்ளே இருந்து கோல்டன் கலர்ல அந்த ஒலிவ எண்ணெய் அது வெளியே புறப்பட்டு வருகிறது என்று சொல்லி இந்த ஒலிவ எண்ணெய் குறித்து எண்ணெய் தயாரிக்கிறவர்கள் நமக்கு பல காரியங்களையும் நமக்கு தெளிவாக அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி இடித்து பிழியப்படுகிற நிலையிலே வருகிற இந்த ஒலிவ எண்ணெய் இந்த மெல்லிய மாவோடு கூட இணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே தேவனாகிய கர்த்தர் இந்த பலியினுடைய காரியத்திற்கு அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மூன்றாவது பொருள் என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது அது தூப வர்க்கம் என்று நாம் பார்க்கிறோம். தூப வர்க்கம் என்பது அந்த ஒரு காடுகளின் பகுதிகளில் மிக டெசர்ட்டாக இருக்கிற பகுதிகளிலே ஆங்காங்கே எங்கேயோ ஒரு மரமாக வளர்கிற ஒரு மரம் இந்த தூபவர்க்க மரம் என்று பார்க்கிறோம். இந்த மரம் வளர ஆரம்பித்து அது 8 வரைக்கும் அதனுடைய இலைகளும் அதனுடைய சகல காரியங்களும் மிகுந்த கசப்பு நிறைந்த ஒரு காரியத்தில் இருக்கும். எந்த ஒரு மனிதனும் இதனுடைய இந்த ஸ்டேஜஸ் வரைக்கும் அந்த மரத்துக்கு அருகிலேயே அவன் வரமாட்டான். ஆனால் இது ஒரு வகையான முதிர்ச்சி அடைந்த பின்பதாக 8 பின்பதாக இந்த மரத்திலிருந்து ஒரு நல் வாசனை புறப்பட்டு வர ஆரம்பித்த உடனே இதை நோக்கி மனிதர்கள் படையெடுப்பார்கள். இந்த மரத்திற்கு அருகிலே வந்து அந்த மரத்தினுடைய ஸ்டெம்ஸ்ல அவர்கள் ஒரு கத்தியை வைத்து கீறி விடுவார்கள். கீறி விடும் பொழுது அங்கே இருந்து ஒரு பிசன் அங்கே வெளியே வரும். அங்கே வெளியே இருக்கிற காற்றோடு கூட அது இணைந்து அது வேகமாக இது இறுகி அது ஒரு வெண்ணிறமான ஒரு பொருளாக கோல்டன் நிறத்தில் இருக்கிற ஒரு பொருளாக அது மாறிவிடுகிறது என்று நாம் பார்க்கிறோம். கோல்டன் நிறத்தில் இருக்கிற இந்த பொருள் அதை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் மிக வாசனை நிறைந்த ஒரு பொருளாக இந்த தூப வர்க்கம் இருக்கும் என்று நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த நாட்களிலே ராஜாக்களுக்கும்
பிற ஜாதிகள் தங்களுடைய தெய்வங்களுக்கும் அவர்கள் கொண்டு வந்து படைக்கிற ஒரு விசேஷமான பொருள் என்ன என்று நான் பார்க்கும் பொழுது அது தூப வர்க்கம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்கே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துக்கு கொண்டு வந்து கொடுத்த காணிக்கைகளிலே இந்த தூப வர்க்கமும் ஒரு முக்கியமான பொருளாக அது இருந்தது என்று பார்க்கிறோம். அப்படியானால் தூப வர்க்கம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற கசப்பின் காரியங்கள் வெளியேறத்தக்கதாக நமக்குள்ளாக ஆண்டவர் உண்டாக்குகிற பல காயங்கள், அந்த காயங்களின் விளைவாக வெளிப்படுகிற இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு உள்ளாக இருக்கிற நற்குணங்களையும் நல் காரியங்களையும் அது வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாக அது இருக்கிறது. கசப்பு நிறைந்த, பாவம் நிறைந்த, குறைவு நிறைந்த நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் உபத்திரவங்களையும் பாடுகளையும் அனுமதிக்கும் பொழுது நமக்குள்ளாக இருக்கிற நல் காரியங்களும் அதை அவைகள் வெளியே புறப்பட்டு வரும் பொழுது அது கர்த்தருக்கு ஏற்ற ஒரு நல்ல காணிக்கையாக மாறுகிறது என்பதற்கு இந்த தூப வர்க்கம் ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். நான்காவது பொருளாக வருகிற உப்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இந்த உப்பு அதனுடைய சயின்டிபிக் நேம் என்ன என்று நாம் பார்ப்போம் என்றால் அது சோடியம் குளோரைடு என்று அழைக்கப்படுகிறது. சோடியம் என்ற ஒரு எலிமெண்ட்டும் குளோரின் என்ற ஒரு எலிமெண்ட்டும் இரண்டுமாக இணையும் பொழுது சோடியம் குளோரைடு என்ற ஒரு இந்த உப்பு ஃபார்ம் ஆகிறது என்று நாம் பார்க்கிறோம். இந்த சோடியம் ஆனாலும் சரி, இந்த குளோரின் ஆனாலும் சரி, இரண்டுமே தன்னுடைய பியூர் ஸ்டேட்ல ஒரு மனிதனுடைய சரீரத்திலே அவைகள் படும் என்றால் அவனுடைய சரீரத்தை அது அரிக்கக்கூடிய வல்லமை படைத்தவைகளாக அவைகள் இருக்கிறது. ஆனால் இரண்டும் ஒன்றாக இணையும் பொழுது அதற்குள்ளாக பல வேதியியல் மாற்றங்கள் அதில் உண்டாகி இந்த உப்பு செய்கிற ஒரு காரியம் என்ன என்று நாம் பார்ப்போம் என்றால் அங்கே நடக்கிற எல்லா சமையலினுடைய காரியங்களிலும் என்னென்ன பொருட்கள் இணைக்கப்படுகிறதோ எல்லா பொருட்களையும் ஒன்றிணைத்து எல்லாவற்றிற்குள்ளும் இருக்கிற சிறப்புகளை எல்லாம் ஒன்றிணைத்து அவைகளை ருசிக்கிற மனிதனுக்கு நாவிற்கு ஏற்றார் போல மனதிற்கு ஏற்றார் போல மாற்றக்கூடிய ஒரு பெரிய வல்லமை இந்த உப்புக்குள்ளாக வருகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனையும் நாம் தனித்தனியாக நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அவனுடைய இருதயம், அவனுடைய குணாதிசயங்கள் உலகத்திற்கு அடுத்தவைகளாக தேவனுக்கு விரோதமான காரியங்கள் ஏராளமாக இருக்கிறவைகளாக அது இருக்கிறது. ஆனால் நாம் அங்கே ஒருவரோடு ஒருவர் அன்பு செலுத்தி நாம் இணையும் பொழுது அங்கே நம்மிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுகிற காரியத்தை நாம் செய்யும் பொழுது இப்படியாக நாம் அங்கே இணைந்து கொள்கிற அந்த வேளையிலே அந்த காரியம் அங்கே தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்ற நல்ல மனங்களையும் நல்ல சுவையையும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற நல்ல விசேஷமான காரியங்களை வெளியே கொண்டு வருகிற ஒரு மகிமையான காரியங்களை செய்யக்கூடிய மனிதர்களாக நாம் மாறுகிறோம் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நாம் எப்படிப்பட்ட ஒரு போஜன பலியாக தேவன் நம்மை மாற்றுகிறார் என்று பார்க்கிறோம். இப்படி தேவனுடைய கரங்களிலே ஒரு மனிதன் உடைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு வணையப்பட்டு அவருடைய கரங்களிலே வரும் பொழுது கர்த்தருக்கு ஏற்ற உகந்த சுகந்த வாசனையான ஒரு போஜன பலியாக அந்த மனிதன் மாறுகிறான் என்று பார்க்கிறோம். அதுவே கர்த்தருக்கு உகந்த மகா பரிசுத்தமான ஒரு பலியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மேலான கிருபைகளை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தருவாராக. இந்த உடைக்கப்படுகிற நொறுக்கப்படுகிற பாதைகளுக்குள்ளாக நாம் கடந்து செல்லும் பொழுது தேவ கிருபை நம்மை தாங்கிக் கொண்டு நம்மை வணைந்து இதற்கு ஏற்றார் போல நம்மை உருவாக்கி கொண்டு வருவதற்கு தேவன் நமக்கு எல்லா கிருபைகளையும் நமக்கு தந்தருவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்க நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பலிகளிலேயே மிக பரிசுத்தமான பலியாயிருக்கிற இந்த போஜன பலியை குறித்து இந்த நாளிலே எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்தீர் ஆண்டவரே. நாங்கள் எங்களையே முழுவதுமாக நாங்கள் அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் கர்த்தரங்களை உடைக்கும் பொழுதும் நொறுக்கும் பொழுதும் நாங்கள் பொறுமையாக உம்மை நம்பி உம்மை சார்ந்து உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நின்று நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக நாங்கள் மாறுவதற்கும் எங்கள் தேவனாகிய கர்த்தர்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென். The Lord shine his face upon you.